இப்போ பார்த்தீங்கன்னா டே 2ஓட மார்னிங் ஆயிடுச்சுங்க கேம்பிங் ட்ரிப்பில். ஸோ மார்னிங் எழுந்திரிச்சு எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ எல்லாமே செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவ்வளோதான், நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பண்ணுங்க. ஸோ எல்லோரும் கிளம்பிட்டோம். எல்லாமே ரெடி. ஸோ எல்லோரும் ரெடி ஆகிட்டு கிளம்புறோம். இப்போ எங்கே போகிறோம்? போகிற போய் ரிசப்ஷனில் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி பார்க்க போகிறோம். இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிடும். டே 2 நாங்கள் இன்றைக்கி வந்து அவ்வளோதான் வீட்டில் அங்கே இதில் ரூம்லேருந்து செக் அவுட் பண்ணி கிளம்பிட்டோம். இப்போ வந்து மறுபடியும் பீச் சைடில் போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே இன்றைக்கி சண்டேனால இன்னும் கூட்டம் இன்னும் வரல. ஆல்ரெடி நிறைய பேர் கொஞ்சம் இன்னும் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க போல இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் முன்னாடியே போயிட்டாங்க. இவங்க டேடி நானும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே அப்படியே உங்களை சுற்றி காமிச்சிக்கிட்டே வரோம். ஸோ நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கே பீச்சுக்கு போகிறதுக்கு இப்போ வந்து நம்ம ஹாலிடே பார்ட்டிக்கான கேம் விளையாட போகிறாங்க. ஸ்ட்ரா ரேஸ்ன்னு இந்த கேம் பேர். இதில் பார்த்திங்கன்னா ஜெம்ஸ்
சாக்லேட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டு ஸ்ட்ராவில் வச்சு நம்ம அதை வந்து உறிஞ்சி வந்து இன்னொரு கப்பில் வந்து நம்ம சேர்த்துணும். இந்த மாதிரி விளாட்றது ரொம்பவே ஜாலியாக ரொம்ப ஆனால் கொஞ்சம் டஃப்பானது தான். ஆனால் மூச்சு கரெக்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டே விளாட்ற மாதிரி இந்த கேம். ஸோ இந்த கேம் வந்து இப்போ விளாண்டுட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கேம் 2. இது வந்து கப் ஸ்டாக்கிங்னு பேர். நம்ம கப்பை எல்லாத்தையும் வாட்டர் கப்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டாக் பண்ணணும். ஒன்று மேலே ஒன்று வந்து அடிக்கணும், பில்டிங் மாதிரி. கீழே விழாமல் யார் ஃபாஸ்ட்டாக 1 மினிட்குள்ளேயே அதை கரெக்டாக ஸ்டாக் பண்ணி மறுபடியும் எல்லாத்தையும் இது பண்ணி வைக்கிறாங்களோ அவங்க தான் வின். ஸோ இந்த கேமும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பத்தாததுக்கு கொஞ்சம் காற்றடிக்கிற மாதிரி இருந்தனால அப்பப்போ அந்த கப் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. விளையாடுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த 2 ரவுண்டில் வந்து 2 பேர் விளாடணும். அதில் ஃபைனலாக யார் யார் ஜெயித்தாங்களோ அவங்க வந்து ஃபைனல் ரவுண்டில் விளாண்டு அவங்க வின் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா கேம் 3ங்க. அதாவது வாட்டர் பாங்குன்னு பேர். ஒரு கப்பில் வந்து தண்ணி வச்சுக்கணும். 3 கப்பில் தண்ணி வச்சுக்கணும். ஒரு குட்டி இந்த மாதிரி பால் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ப்ளோ பண்ணிக்கிட்டே வரணும். அந்த பாலை மட்டும் ப்ளோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கடைசி கப்பில் யார் ஃபஸ்ட்டு வந்து கோல் போடுறாங்களோ அவங்க தான் வின். ஸோ இந்த வாட்டர் பாங்க் கேம் ரொம்பவே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேம். நீங்கள் கூட ஏதாச்சும் பார்ட்டிஸ்க்கோ இல்லை பர்த்டே பார்ட்டிஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட கேதர் ஆகணும்னா இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இது தாங்க அந்த பார்ட் 1 வீடியோ. நீங்கள் இந்த வீடியோ செக் பண்ணலைன்னா போய் செக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. தேங்க் யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய்.